இது அடுப்பு இல்ல, இது பேர் வந்து ஃபர்னஸ். குப்பை எல்லாமே இது மூலியமா வந்து அழிச்சுக்கலாம். குழந்தைங்களோட இந்த பேம்பர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா கீழே போட்டோம்னா 500 வருஷம் ஆகும் மக்கறதுக்கு. பட் ஆனா இதுல இப்படி சொருவி இப்படி வச்சிட்டோம்னா இப்போ பாத்தீங்களா ஒரு 10 செகண்ட் தான் அந்த பேம்பர்ஸ் ஃபுல்லாவே வந்து அப்படியே கரைஞ்சிருச்சு. இது வந்து பேம்பர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, லேடிஸ் யூஸ் பண்ற இந்த மாதிரி சானிட்டரி நாப்கின் கூட இதுல டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஆனா இது எரியறதுக்கு ஃபியூல், எலக்ட்ரிசிட்டி எதுவுமே தேவையில்ல. ஜஸ்ட் இந்த பக்கம் பாருங்களேன், இங்க ஒரு கேப் இருக்குல்ல, இது மூலியமா காத்து உள்ள போய் இந்த நெருப்பு வந்து எரியும். இந்த சானிட்டரி ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாதுங்க, நம்ம வீட்டுல இருக்க குப்பையா இருக்கட்டும், இல்ல ஒரு இண்டஸ்ட்ரியில வர குப்பை, கார்டன்ல வர குப்பை, அண்ட் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல யூஸ் பண்ற குப்பை எல்லாத்தையுமே இந்த ஒரு ஃபர்னஸ் மூலியமா நம்ம வந்து டிஸ்போஸ் வந்து பண்ணிக்க முடியும். அண்ட் இதுல நீங்க எந்த குப்பையை போட்டீங்க அப்படின்னாலும் புகை வராது, பிளஸ் வந்து ஸ்மெல்லுமே வந்து இருக்காது. உங்களுக்கு வேணும்னா அவங்க கான்டாக்ட் டீடைல் கீழே இருக்கு, கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.